ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஐபி ரெசிடென்ஷியல் லொக்கேஷனு ப்ளஸ் கமர்ஷியல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் கமர்ஷியல் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஆர்காட் ரோட்லேருந்து ஒரு 4வது 5வது ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல நீங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வலசரவாக்கம் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. விருகம்பாக்கம் அடுத்தது ஆழ்வார்த்து நகர் பக்கத்தில் வலசரவாக்கம்ன்ற இடத்துல மெயின் ரோடு ரொம்ப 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 நியர்பை அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஷவத்தினி மெட்ரோ ஸ்டேஷன் வருது இல்லையா, அந்த இடத்துலையே பக்கத்துலேயே அப்படியே வருது. அப்படியே ஆர்காட் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு அப்படியே ஒரு 4 பில்டிங் தாண்டி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அப்படியேப்பட்ட இடத்துல இன்றைக்கி ஒரு கவர்டு கார் பார்க்கிங்கோட இன்றைக்கி ஒரு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு 3 ரெஸ்ட் ரூம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய பால்கனி இருக்குது, பெரிய ஓப்பன் ஹால் கிச்சன் இருக்குது, வித் டைனிங்கோட அமைஞ்சிருக்க மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி 2nd ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. நார்த் வெஸ்ட் கார்னராக அமைஞ்சிருக்கு. 30 அடி ரோடில் அமைஞ்சிருக்கு. டோர்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு டைல்ஸ் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க, வுட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக வென்டிலேஷன் சூப்பராகவே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் எல்லாமே ஆஸ் பர் வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கு. 1500 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்டு. இதில் 550 ஸ்கொயர் ஃபீட் யூனிஸாக அமைஞ்சிருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டியில் 8 வருஷம் ஓல்டாக இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 கோடி ரூபா இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே எல்லா லேஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸ் எல்லாம் பாத்ரூமோட வால் டைல்ஸ் எல்லாமே ஃப்ளோர் சீலிங் வரைக்குமே பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நியர்பை என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து போனால் ஒரு நிமிஷம் கூட ஆகாது, மெட்ரோ ஸ்டேஷன் போயிடலாம். அப்படி நடந்து போனீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. அதை தவிர்த்து உங்களுக்கு ஆர்காட் ரோடு ரொம்ப ரொம்ப நியர்பையாக இருக்குது. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நியர்பை இருக்குது. லாச்சாட் லைன் ஸ்கூல்ஸ் இருக்குது, தேவி அகாடமி ஸ்கூல்ஸ் இருக்குது, பொன் வித்யாசிரம் ஸ்கூல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, லேமக் ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய நியர்பை இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே கோவில், நிறைய கோவில்ஸ் இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இருக்குது, சிவன் கோவில் இருக்குது, விநாயகர் கோவில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கோவில்ஸ் நியர்பை இருக்குது. சர்ச்சும் பக்கத்தில் நியர்பை இருக்குது, மாஸ்க்கும் நியர்பை இருக்குது. இப்படிலாம் நம்ம சொல்லலாம் இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி நல்லா இருக்குன்றதை. நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கூடிய எல்லா கடைகளுமே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 1.5 கோடி ரூபா அதனுடைய மதிப்பு. இதில் பூஜா ரூம்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 3 ஃபேஸ் சீப் லைன் பண்ணியிருக்காங்க. வுட் எல்லாமே எல்லா கதவுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில். ஓகே, யாருக்கு தேவையான செலவு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். மொத்தமே இதில் 5 ஃப்ளாட்டு தான் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஃப்ளாட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட்டு, செகண்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட் இருக்குது. நம்மளுக்கு கவர்டு கார் பார்க்கிங் அலாட்மெண்ட்டு, கார் பார்க்கிங் இருக்குது. ஓகே, 5 ஃப்ளாட்டு கொண்ட வீட்டில் நம்மளுக்கு மட்டும் இதில் 550 ஸ்கொயர் ஃபீட் யூடிஸில் இருக்கிற இந்த வீடு யாருக்கு தேவைச்சாலும் கால் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது விற்கணும் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம விற்று கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணி சீக்கிரமே விற்று கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்து எல்லாருக்கும் தேங்க்ஸ். இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் எல்லாத்துக்கும். தேங்க்யூ.